Hi friends, நான் தான் உங்கள் VRR from வெற்றி பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். DNA டெஸ்டிங். ஸோ ஒரு பேர்டோட ஜெண்டர் எப்படி ஐடென்டிஃபை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி, DNA சாம்பிள் எப்படி அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வந்து வீட்டாஜெனிக்ஸ் பெங்களூரில் இருக்காங்க. அவங்ககிட்ட தான் வந்து DNA சாம்பிளுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ ஜிப்லாக் கவர்னு சொல்லுவோம். அந்த கவரில் தான் வந்து நம்ம DNA டெஸ்ட்டுக்கு உண்டான ஃபெதர்ஸ் வந்து நம்ம போடுவோம். ஸோ இந்த கவர்ஸ் வந்து அவங்களே அனுப்புவாங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும் நம்ம வந்து இந்த கவர் இந்த கடையிலேருந்து வாங்கி அதில் ஒரு சின்ன ஒயிட் பேப்பரில் வந்து இந்த டீட்டெயில்ஸ்லாம் எழுதிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓனர் நேமு, தென் நம்ம ஃபார்ம் நேமு, தென் என்ன பேர்டோட நம்ம ஐடி ரிங் நம்பர் அதில் காலில் போட்டிருப்போம் தெரியுங்களா. ஸோ ஐடென்டிஃபிகேஷனுக்கு உண்டான ஐடி. ஸோ அந்த ஐடியை வந்து நம்ம ஃபார்ம் பேரோட அந்த நம்பர் போட்டு தென் அது என்ன ஸ்பீஷஸுங்கிற எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த கவரில் வந்து உள்ளே கை வைக்காதீங்க, ஏர் பபுள்ஸ் இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ பேர்டை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து இப்படி தான். நம்ம வந்து அதோட கழுத்தை ஹோல்டு பண்ணி பிடிச்சிட்டோம் அப்படின்னா பேர்டுக்கு வந்து எந்த ப்ரெஷரும் இருக்காது. அதை வந்து சாஃப்டாக ஹோல்டு பண்ணிக்குவோம். ஸோ தென் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த வெண்ட்டு பக்கத்தால் இருக்கிற சாஃப்ட் ஃபெதர்ஸ் வந்து நம்ம எடுப்போம். என்ன ரீசன்னா, ஸோ அந்த ஃபெதர்ஸில் வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் வந்து உள்ளே இருக்கும். அது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 20 நாள் 25 நாளைக்கு வந்து உங்களுக்கு சாலிடாக தாங்கும். ஸோ வந்து ரிசல்ட்டும் அக்யூரேட்டாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த வெண்ட்டு பக்கத்தால் நம்ம எடுப்போம். தென் கிராப்பு பக்கத்தால், செஸ்ட்டுக்கு பக்கத்தால் வந்து அதே மாதிரி சாஃப்ட் ஃபெதர்ஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு 3 ஃபெதரோ இல்லை 4 ஃபெதரோ நம்ம ரிமூவ் பண்ணலாம். ப்ளக் பண்ணி அந்த கவரில் வந்து ஏர் பபிள்ஸ் உள்ளே இல்லாத மாதிரி பார்த்துட்டு ஜிப்லாக் கவரில் உள்ளே போட்டுக்குங்க. ஸோ ஒரு பேர்டு எடுத்துட்டு ஃபெதர்ஸ் எடுத்ததுக்கப்புறம் இன்னொரு பேர்டை நீங்கள் பிடிக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக வந்து கையை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய பேர்டை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணி அதுலேருந்து ஃபெதர்ஸ் எடுக்கணும். இல்லை அப்படின்னா ரிசல்ட் மாறக்கு சான்ஸ் அதிகம். அதே மாதிரி ரிங் நம்பரும் ஸ்பீசியஸ் நேமும் ஒருக்காங்கிறத 2 தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் மாறிடுச்சுன்னா நம்ம போடுற பர்பஸே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ எடுத்ததுக்கப்புறம் நம்ம இந்த ஜிப்லாக் கவரில் வந்து போட்டுட்டு அதை வந்து ஒரு கொரியர் கவரில் வந்து இது மாதிரி பேக் பண்ணி நம்ம வந்து அட்ரஸ் ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டாஜெனிக்ஸோட அட்ரஸ் வந்து நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு ஃபோன் பண்ணியும் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அட்ரஸுக்கு வந்து நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். அவங்களும் கிளாரிஃபை பண்ணுவாங்க டவுட்டு. இல்லை அப்படின்னா நீங்கள் எனக்கு கூப்பிடுங்க, எனக்கு வாட்ஸ்அப் கால் இல்லாட்டி மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி எடுக்கிறோம் என்னங்கிறத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ வீட்டாஜெனிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அனுப்பிச்சதுக்கப்புறம் டிஎன்ஏ சாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆனதும் உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் PDF வந்து அவங்க அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடி சர்டிஃபிகேட் எப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து மேலுக்கு உண்டான கலர். ஸோ க்ரீன் கலரில் வந்து உங்களுக்கு மேல் உண்டான இது டீட்டெயில்ஸ் இருக்கும். ஃபீமேலில் வந்து பிங்க் கலர் கார்டு அவங்க கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபீமேலோட கார்டு. இதில் வந்து உங்களோட ஃபார்ம் நேம், நம்ம ஓனர் நேம் வந்துடும், ரிங் ஐடி, ஸ்பீசியஸ், அது மேலாக ஃபீமேலாக எல்லாம் வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் சாம்பிள் PDF. ஸோ ஒருக்கு அவங்களுக்கு ரிசீவ் ஆனதும் அவங்க இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவாங்க. நம்ம என்னென்ன ஸ்பீசியஸ் அனுப்பிச்சிருக்கோம், ஓனர் நேமு, ஃபார்ம் நேமு, ரிங் ஐடி இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்களுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க வந்து DNA டெஸ்ட்டுக்கே வந்து உங்கள் சாம்பிள்ஸ் வந்து அனுப்புவாங்க. இல்லை ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா நீங்கள் அதுக்குண்டான சேஞ்சஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அவங்க அனுப்புனதுக்கப்புறம் நம்ம ஓகே கொடுத்துட்டோம். தென் நெக்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு ரிசல்ட் அனுப்புவாங்க. பட் ரிசல்ட் அனுப்புறதுக்கு முன்னாடி வந்து பேமெண்ட் வந்து நம்ம பண்ணணும். ஸோ எவ்வளோ சாம்பிள் அனுப்புகிறீங்களோ அதுக்குண்டான பேமெண்ட் நீங்கள் பண்ணினதுக்கப்புறம் அவங்க ரிசல்ட்டுக்கு உண்டான PDF வந்து அனுப்புவாங்க. நான் வந்து பேமெண்ட்டோட இதுவும் காமிச்சிருக்கேன். ரொம்ப ஜென்யூன், அக்யூரேட்டாக இருக்கும். 100% ரிசல்ட் வந்து அதில் சேஞ்ச் ஆகாது. ஸோ சின்ன சின்ன வெரைட்டிக்கெல்லாம் DNA அனுப்பணுமான்னு கேட்பீங்க. வேண்டியதில்லை. நார்மல் லவ் பேர்ட்ஸ், ஃபின்ச்சஸ் எல்லாம் வந்து நம்ம ஈஸியாக வந்து ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சே நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஹை மியூட்டேஷன் போடும்போது மட்டும்தான் நம்ம DNA போவோம். ஸோ லவ் பேர்ட்ஸில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா அதோட நோஸ் கலர் வச்சு தாங்க பார்க்க முடியும். ஸோ இது வந்து மேல். என்ன ரீசன்னாலனா பிங்க் வித் ப்ளூ இருக்குது பாருங்கள். ஸோ மியூட்டேஷன்ஸ் நம்ம உடச்சங்காட்டி கரெக்டாக ப்ளூ கலர் வரதில்லை. இதுவும் மேல் தான். எல்லோ கலராக இருக்கிற பேர்டும் மேல் தான், ப்ளூ கலராக இருக்கிற பேர்டும் மேல் தான். அதோட நோஸ் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ இது ரெண்டுமே வந்து 100% மேல். ஃபீமேல்னு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். இது வந்து அடல்ட்டு ஃபீமேலுங்க. ஸோ அது பார்த்திங்கன்னா நோஸ் ரவுண்டு வந்து ப்ரௌன் கலர் இருக்குது. இது வந்து செமி அடல்ட்டு. ஸோ எப்படி ஐடென்டிஃபை பண்ணோன்னா உங்களுக்கு அந்த நாசில் கிட்ட பார்த்திங்கன்னா கார்னரில் பியூர் ஒயிட் அடிக்கும், லைட்டாக ஒயிட் ரவுண்டு தெரியுதுங்களா. ஸோ இந்த ஒயிட்டு தான் வந்து ஃபீமேல். இன்னொரு ஃபீமேல் பார்த்திங்கன்னா இப்படி மாதிரி ஒயிட்டே அடிக்கும். இது வந்து ப்ரீடிங் ஃபீமேலுங்க. ஸோ அந்த நாசில் வந்து கிளியர் ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இது வந்து ஃபீமேல். ஃபின்ச்சஸில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா அதோட சீக்கில் இருக்கிற மார்க்கிங் வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ மேலுக்கு வந்து நல்லா டார்க் ரவுண்டு சீக் மார்க்கிங் இருக்கும், ஃபீமேலுக்கு வந்து அப்படி இருக்காதுங்க. தென் ஃபெதர்ஸ்க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பொறி பொறியாக ஸ்பாட்டுன்னு சொல்லுவோம். அந்த
ஃபெதர்ஸ் மார்க்கிங் இருக்கும். இது வந்து மேலுக்கு உண்டான ஐடென்டிஃபிகேஷன். இதே வந்து வேறு கலர் ஃபின்ச்சஸில் இது வந்து பைடு ஃபின்ச்சுன்னு சொல்லுவோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கிங் லைட்டாக தான் தெரியும். கன்னத்தில் சீக் மார்க்கிங் ரொம்ப லைட்டாக இருக்கும். பட் ஃபெதர்ஸ் மார்க்கிங் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நான் காமிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பாட்டட் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து மேல். பிளாக் சீக் ஃபின்ச்சஸில் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மேலுக்கும் ஃபீமேலுக்கும் பிளாக் சீக் நார்மலாக சீக்கில் வந்து டார்க் பிளாக் வந்துடும். அதுக்கு வந்து விங்ஸு கீழே இருக்கிற நம்ம ஸ்பாட்டட் மார்க்கிங் வச்சு மட்டும்தான் வந்து மேல் ஐடென்டிஃபிகேஷன் ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரிஜினல் குவாலிட்டி மேல் ஃபீமேலில் பார்த்திங்கன்னா நல்லா டார்க்காக ரவுண்டாக சீக்கில் இருக்கும். ஃபெதர்ஸ் மார்க்கிங் மேல் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபீமேல்னு பார்த்துட்டிங்கன்னா லைட்டாக ஒரே ஒரு கோடு மட்டும் வருங்க. ஸோ இந்த ஒரே ஒரு கோடு வந்ததுன்னா அதை வந்து ஃபீமேலில் நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். இது ரொம்ப ஈஸி. ஸோ மேல் ஃபீமேல் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நான் காமிச்சிருக்க பாருங்கள். ஸோ சீக் வந்து உங்களுக்கு டார்க்காக இருந்ததுன்னா மேல், லைட்டாக இருந்ததுன்னா ஃபீமேல். இதே வந்து இப்போது சிடபிள்யூஎஃப்னு சொல்லுவோம், இசபெல்லான்னு சொல்லுவோம். அந்த மாதிரிலாம் ஃபின்ச்சஸ் பார்த்திங்கன்னா சீக்கில் வந்து ரொம்ப லைட்டாக தெரியும். பட் விங்ஸுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபெதர்ஸ் மார்க்கிங் வந்து கிளியராக இருக்கும். விங்ஸுக்கு கீழே வந்து அந்த மேலோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க்கிங் வந்து கிளியராக இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ பிளாக் சீக் ஃபீமேல் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் வந்து சீக் வந்து நல்லா பிளாக்காக இருக்கும். அப்போ ரெண்டுமே நீங்கள் மேலில் ஐடென்டிஃபை பண்ணலாம். பட் வந்து விங்ஸுக்கு கீழே மார்க்கிங் வந்து இருக்காது, அந்த ஸ்பாட்டட் வந்து இருக்காதுங்க. ஸோ இது ஈஸியாக வந்து நம்ம ஃபீமேலாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ ஆஃப்டர் 2 months இந்த கிளியர் விங்ஸ் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ 2 monthsக்கு அப்புறம் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஒயிட் ஃபின்ச்சஸில் நோஸ் ஸ்விட்ச் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியுங்க. டார்க் ரெட்டாக இருக்கிறது மேல், லைட்டாக ஆரஞ்சு கலர் இருக்கும் அது வந்து ஃபீமேல். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடென்டிஃபிகேஷன் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சே வந்து நம்ம ஃபின்ச்சஸ் லவ்பேர்ட்ஸில் நம்ம வந்து மேல் ஃபீமேல் ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆனாலும் யங்ஸ்டர்ஸில் வந்து ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷன் ரொம்ப கஷ்டங்க. ஸோ அதுக்கு பெட்டர் ஆப்ஷன் டிஎன்ஏ டெஸ்ட் மட்டும்தாங்க. ஸோ டிஎன்ஏ போட்டு நம்ம வந்து அக்யூரேட் பேரை வந்து ஹோல்டு பண்ணி நம்மளோட ரெக்குவயர்மெண்ட்டை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். டைமும் சேவ் ஆகும். ஸோ உங்களுக்கு டிஎன்ஏவில் வந்து என்ன டவுட்னாலும் நீங்கள் எனக்கும் கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா வீட்டாஜெனிக்ஸ்க்கு வந்து டேரெக்டாக கால் பண்ணி அவங்ககிட்ட டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் டிஎன்ஏ அனுப்பலாம். ஸோ மறக்காமல் நம்ம எண்ணெயிலகம் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான ரியாலிட்டிக் வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பேர்ட்ஸை சந்தோஷமாக வச்சுக்குங்க, அதுவும் ஹாப்பியாக இருக்கும். அந்த பேர்ட்ஸ்னால் நம்மளும் ஹாப்பியாக இருப்போம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.